வணக்கம். நான் உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தன் பேசுகிறேன். இது என்னுடைய 1847 கவிதைக்கான காணொளி பதிவு. வலைதளத்தில் எதையோ நான் தேடிக்கொண்டிருந்த போது என் கண்ணில் பட்டது அந்த கால தமிழ் நடிகை ஹேமா மாலினி என்றொரு புகழ்பெற்ற நடிகையின் பரதநாட்டிய படமும் தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்ரீதேவியின் பரதநாட்டிய படமும் என் கண்ணில் பட்டது. இந்த இருவருக்கும் இடையேயான ஒற்றுமை அவர்கள் இருவரும் அழகிய தமிழ் மகள்கள் என்பதே. இந்த இருவரின் படத்தை கண்டதும் ஒருவர் இங்கிருந்து விரட்டப்பட்டு முகம் சரியில்லை என்று குறை கூறப்பட்டு பின்னாளில் வடநாட்டில் பெரும் பாராட்டும் போற்றுதலும் கொண்டு வடநாட்டு திரைப்படத்தில் இந்தி படங்களில் கோலோச்சியவர் நடிகை ஹேமா மாலினி. இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எம்பியாகவும் இருக்கிறார். ஸ்ரீதேவியை பொறுத்தவரை குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி குழந்தைத்தனமான முகமும் குறும்புத்தனமான பார்வையும் அழகிய விழிகளும் அழகிய அசாத்திய நடிப்பு திறமையும் கொண்டிருந்த அவர் குழந்தையாய் நடித்து பலர் மனதை கவர்ந்த பின்பு பருவ பெண்ணாகி கதாநாயகியாகவும் நடித்து பல ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருந்தவர். பின்னாளில் வடநாட்டு பட உலகம் அவரையும் சிவப்பு கம்பளம் விரித்து மலர்தூவி வரவேற்றமையால் அங்கேயும் சென்று உச்சிக்கொடி பறக்க விட்டார். இருவரையும் பார்த்த என் மனதில் உதித்த கவிதை. அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். வானுலகம் என்னும் மாளிகையில் மின்னும் பூமகளின் கண்ணும் தேனிலவின் வண்ணம். கவிதையின் எண் 1847. கவிதையின் தலைப்பு அழகியர் வதனம் அனைவரும் ரசிப்பர், பழகிடின் அவளும் கனவிலும் ருசிப்பர். உமிழ்நீர் சுரக்கும் வாயில் என்றும் அமிழ்தன இனிக்கும் தமிழ்நீர் சுரத்தல் சாலச் சிறந்த நனிநல் அழகு. தமிழ்மொழி அன்றும் இன்றும் என்றும் அழகு, தமிழக கன்னியர் அதுபோல் என்றும் எங்கும் அழகு அழகு.
கமகமவென்றே தமிழும் மணக்கும் சொல்லும் மணக்கும் அமர்ந்து உணர்ந்து திருப்புகழ் பாட வாயும் மணக்கும். சமமாய் சொலிக்கும் இயலிசை நாடகம் எதுவும் நற்றமிழ்ச் சொல்லை சேர்த்து பாடி பேசி நடிக்க மூன்றும் மணக்கும். அமளிகள் நிறைந்த வெஞ்சினக் களமும் திரும்பி பார்க்கும் அருமை முகமுடையொருத்தி அவ்விடம் வந்தால் சமமாய் சண்டைகளிட்ட இருபெரும் முரடரும் சற்றே தணிந்து மூர்க்கம் குறைப்பர் அழகியொருத்தி தர்க்கம் பண்ணி குரலும் தந்தாள். இமைகளிரண்டும் படபடவென்றே துடித்து இமைக்கும் மருளும் கண்ணியர் அருகினிலிருந்தால் சண்டை நின்று சாந்தம் பிறக்கும். உமையவளுக்கும் வடிவுடை ஒருத்தி கலை உலகம் புகுந்து திறமை காட்ட எம்மொழி எந்நாடெனினும் கலை கதவுகள் திறக்கும். அமையும் வாய்ப்பை சரிவர தேர்ந்து உழைப்பை கூட்ட தேசிய உலக ரசிகர் தட்டும் கரவொலி விண்ணை எட்டும். சமையும் ஆங்கே அதிபன புகழுடை வாழ்க்கை தக்க வைத்து காத்தாலதனை விண்ணுள சொர்க்கம் அவர்க்கு மண்ணிலும் கிட்டும். அமையும் வாய்ப்பை சரிவர தேர்ந்து உழைப்பை கூட்ட தேசிய உலக ரசிகர் தட்டும் கரவொலி விண்ணை எட்டும். சமையும் ஆங்கே அதிபன புகழுடை வாழ்க்கை தக்க வைத்து காத்தாலதனை விண்ணுள சொர்க்கம் அவர்க்கு மண்ணிலும் கிட்டும். நன்றி, வணக்கம். இது உங்கள் கவிஞர் வெற்றிவேந்தர். பாவை உனை நினைக்கையில் பாடல் பெரும் கவிக்குயில் பக்கம் வா, இன்னும் பக்கம் வா. மழை தரும் முகில் என குழல், நல்ல இசை தரும் குழல் என குரல், உயிர் சிலை என உணவிடும் உடல், நினைத்தேன் அடைத்தேன் மலர் போல் பறித்தேன்.